தலைப்பு மார்கழி தமிழே மயக்கிடும் இசையே. மாதம் தன்னில் மார்கழியாய் மாதவன் தான் இருக்கின்றான். வேதமற்று சைவ வைணவ பெரிய விழாக்கள் வந்திடுமே. பாதம் தூக்கி ஆடுகின்ற பரமன் விழாவும் சிறந்திடுமே. நாத முழக்கம் ஊரெங்கும் நாளும் கேட்கும் விடியலிலே. சூடி கொடுத்த சுடகுடியால் துணையாய் பெருமாள் வந்திடவும் நாடி பாவை நோன்பினையும் நலமாயிருந்தால் இம்மாதம். பாடி தந்தால் திருப்பாவை படித்து நாமும் பயனுறவே கூடி கழிக்கப்பட விழாக்கள் கொடையாய் வருமே இம்மாதம். மார்கழியிலே இசை விழாக்கள் மனத்தை மயக்கும் சென்னையிலே. மார்கழி வந்தால் அதிகாலை மணக்கும் தெருக்கள் தமிழாலே. மார்கழி மாதம் விடியலிலே மலிந்தே கிடக்கும் முப்பிரானன் ஓசுன்வாய். மார்கழி மாதம் அனுமனுக்கும் வண்ண விழாவும் வந்திடுமே. வீதி தோறும் குழுப்பாடல் வித்தகமாக உலாவருமே. சோதி வடிவன் சிவனுக்கும் சுந்தரமாக வெம்பாவை நாத வடிவில் வணங்கிடவே நாளும் பயன்கள் விளைந்திடுமே. மாதம் முழுக்க கோயில்கள் வண்ணம் கொள்ளும் பாட்டாலே. திருவையாற்றில் இசைவானர் சிறப்பாய் கூடி மார்கழியில் அருமையாக சேர்ந்திசையை அழகாய் பாடி சிறப்புடனே நெருஞ்சுவையாய் இசை நிகழ்ச்சி ஞானம் சிறக்க பாடிடுவர். திருவையாற்றின் இந்நிகழ்வில் சிந்தை மயங்கும் அனைவருக்கும் தேவ தமக்கு அதிகாலை சிறந்ததிந்த மார்கழியாம். மூவர் தம்மை போற்றிடவே முழுதாய் திருவையாற்றினிலே ஆவலுடனே கூடிடுவர். 5 ரத்தின பாடல் மேவி பாடி பணிந்திடுவர். மூவர் புகழை போற்றிடுவர். பணியும் இசையும் சேர்ந்திடுமே. பரவசமாகும் உள்ளமுமே அணியாய் கோலம் வீதியினில் அழகாய் பிறக்கும் தினந்தோறும். கனியும் மனமும் இசையினிலே காந்தமாக நமையெழுக்கும் மணியாய் பெண்கள் இம்மாதம் மகிழ்ந்தே இருப்பார் நோன்பினையே. உடலும் மனமும் சிறப்புடனே உன்னதமாகும் மார்கழியில் கடலாம் இசையில் மூழ்கித்தான் கனியும் மாதம் மார்கழியாம். நடத்தை தம்மை நல்வழிக்கு நாட வைக்கும் மார்கழியாம். உடலில் மனத்தில் உறுதியினை ஊட்டும் மாதம் மார்கழியாம். தமிழும் இசையும் மார்கழியில் தம்முள் அழகாய் இணைந்திருமே. அமிழ்தமாக இக்கலவை அள்ளித்தருமே பரவசத்தை. துமியாய் மனதும் பறந்திடுமே. தூய பக்தி உணர்வாலே நிமிடம் கரையும் இனிதாக நீங்கா இறைவன் கருணையாலே. பாவை 2 படித்திடுவோம் பாங்காய் மலரும் மனதும் தான். நாவை கொஞ்சம் அடக்கி வைத்து நறுந்தேன் பாடல் சுவைத்திடுவோம். சேவை செய்வோம் மனிதருக்கு சேர்த்து வைப்போம் நற்பயனை. பூவை ஆண்டால் வழியினிலே புனிதன் பாதம் சார்ந்திடுவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.